Happy day. So இன்னைக்கு ஒரு வண்டர்ஃபுல்லான ஈவினிங்ல நம்ம ஒரு கேம் பார்க்க போறோம். என்ன கேம் அப்படினா in and out. இந்த கேமை நம்ம in the bank on the bond அப்படினு சொல்லலாம். ஸோ இந்த கேம் விளையாடுறதுனால குழந்தைங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் அண்ட் ரியாக்ஷன் ஸ்கில் இம்ப்ரூவ் ஆகும். நம்ம டீமோட இன்னைக்கு இந்த கேமை பார்க்கலாம். ஸோ எங்கள் கேம் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க கேம்குள்ளே போகலாம். ஸோ இந்த கேம் எப்படி விளையாடணும் அப்படின்னா இன் அப்படின்னு நான் சொன்னேன்னா இன் ஜம்ப் பண்ணணும், அவுட் அப்படின்னு சொன்னேன்னா அவுட் ஜம்ப் பண்ணிடணும். ஸோ இப்போ அவுட்டில் இருக்கும்போது அவுட் அப்படின்னு சொன்னனாலும் நீங்கள் அவுட்லேயே தான் இருக்கணும். எந்த மூமெண்ட் கொடுத்து ஸ்ட்ரக் ஆகி வந்தாலும் அவங்க அவுட். ரெடி? கேம்குள்ளே போகலாம். ரெடி டீம்? ஓகே, இந்த கேம் யார் வின் பண்ண போகிறாங்கங்கிறத பார்க்கலாம். ரெடி? இன் அவுட், இன் அவுட், அவுட். ஸோ சகானா அவுட் ஆயிட்டாங்க. இன் அவுட், இன் இன். திக்ஷ்னா அவுட், அவுட். So in the game winner Italia. Give a big clap. Good. So இந்த மாதிரியான கேம் நம்ம இன்டோர்லயும் விளையாடலாம், அவுட்டோர்லயும் விளையாடலாம். ஸோ இந்த கேமுக்கு பேலன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எங்க கேம் பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.